வெல்கம் டு ஹனிக்குட்டி சேனல். கிளியும் காகமும். ஒரு காட்டில் கிளியும் காகமும் வாழ்ந்துட்டு வந்துச்சான். அதுங்க கூட மற்ற விலங்குகளும் வாழ்ந்துட்டு வந்துச்சான். கிளி ரொம்ப அழகாக பாடுமா. அதை பார்த்து காகம் ரொம்ப பொறாமப்படுமா. அப்போது ஒரு நாள் வழக்கம் போல் கிளி காட்டுக்குள்ளே பாடிட்டு இருந்துச்சான். அதை கேட்ட காகம் கிளிக்கிட்ட வந்து, நீ மட்டும்தான் பாடுவியா? நானும் அழகாக பாடுவேன், எனக்கும் பாட தெரியும்னு சொன்னிச்சான். சொல்லிட்டு காகமும் பாட ஆரம்பிச்சிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு காட்டுக்குள்ளே இருந்த மற்ற விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடி வந்து என்னன்னு பார்த்துச்சான். பார்த்ததும் காகம் பாட்டு பாடிட்டு இருந்துச்சான். அப்போ தான் மற்ற விலங்குகள்லாம் கெட்டுச்சான். காகமே, ஏன் கத்திக்கிட்டு இருக்க? நாங்கள் எல்லோரும் பயந்து போய் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ தான் காகம் கேட்டுச்சான், ஓ, நான் பாடுறது உங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டுச்சான். ஆமாம், நீ பாடுறது ஒரே சத்தமாக அலறுற மாதிரி இருக்குது, நாங்களே பயந்து போயிட்டு வந்து பார்க்குறோம் அப்படின்னு மற்ற விலங்குகள்லாம் சொன்னிச்சான். அதை கேட்டதும் காகம் ஒரு விஷயத்தை உணர்ந்துச்சான். ஓ, அப்போது நம்ம பாடுறது மற்ற விலங்குகளுக்கெல்லாம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குன்னா அதுதான் நம்மளோட தனித்திறமை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கிளிக்கிட்ட சொன்னிச்சான். கிளியே, நீ தான் நல்லா பாடுவ, ஆனால் என்னோடய சத்தம் மற்றவங்கள பயமுறுத்தும், இதுதான் என்னோடய தனித்திறமை, இப்போ நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சான். பாடம்: மற்றவரைப் போல ஆக முயலாதே, நீ உன் தனித்திறமையில் சிறப்பாக ஆவதே நல்லது. இந்த மாதிரி கதைகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.